ஸோ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு நோவார் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்னடா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ காலையில் எல்லாம் கேமுக்குள்ளார பார்த்துருப்பீங்க. இந்த தி பஸ்ஸுன்னு ஒரு ஈவெண்ட் இருந்திருக்கும். ஸோ அது நிறையா பேத்துக்கு டவுட்டாக இருந்திருக்கு எப்படி முடிக்கிறதுன்னு. ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோவில் டவுட்டு கிளியர் பண்ண போகிறோம். சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்னா ஸ்டார்டர்னு கட்டு ஸ்டார்டர்னு கொடுத்துட்டா இல்லை கொடுக்குது என்ன பண்ணணும்னு தெரியலையே பண்ணிடுவோம் பார்ப்போம். எதுவும் தூளும் ஐயோ இது பஸ்ஸிங் கேமா அப்படி தள்ளிக்கலாம். அப்படி எழுத்தனா இந்த சைடு போக மாட்டேங்குது. இது நல்லா இருக்கே, சின்ன வயசில் விளையாண்ட கேம் மாதிரி இருக்கே, சூப்பரு. ஓகே, இந்த மாதிரி சின்ன வயசில் விளையாண்ட கேம் மாதிரி இருக்குது. இது யார் எல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் கூட சின்ன வயசில் விளையாண்டுருக்கேன் அந்த சரி ஓகே. என்னடா ஓகே, அடுத்த லேபுக்குள்ளார வந்துருச்சு. சரி இதுலேருந்து என்ன ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணுமோ வச்சுட்டேன். வச்சோன்னு என்ன ஃபைண்ட் தி டோர். ஸோ பார்த்தீங்கன்னா டோரை ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா, டோரை நம்ம ஃபைண்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் தி டோர் டு அன்லாக் அப்படின்னுங்களா, அதனால் டோர் தான் DOOR. டோர் ஃபைண்ட் பண்ணிட்டோம். என்டர் தி லேப் வந்தாச்சு. தொடணுமோ தொட்டேன். நமக்கு என்னது, நாம் சும்மா ஒரு நம்பர் எடுத்துடுவோம். என்ட்ரு கொடுத்து போகுமா? ஐயோ என்ன ஐயோ இதில் என்னமோ இருக்குது. 12 34 58. சரி இந்த நம்பர் போட்டுப்போம். என்ன நடக்குது? ஐயே என்னடா வைரஸ்ன்னுங்கிறாங்க. ரன்னிங்கா? சரி கொடுத்து போப்போம். இதில் என்ன போடுறது? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா HELL ஓகே ஹலோ வேர்ல்டு கொடுத்தாச்சு. ஹலோ வேர்ல்டு கொடுத்தோம். கம்ப்ளீட்டடா. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரிவார்டு கொடுத்துருக்காங்க? இந்த 2 ரிவார்டு தான் கொடுத்துருக்காங்க. சரி அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதே மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்துச்சா வரலையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி டாடா பாய், சி லேட்டர் गाइस, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.